இன்னைக்கு நம்ம டயட் ரெசிபியில் பாசிப்பயிறு வச்சு ஒரு இனிப்பு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். 200 கிராம் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட 150 கிராம் அளவுக்கு மண்டவெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். மண்டவெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அச்சு வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மையா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இதை அரைச்ச பாசிப்பயிரோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா விரவி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த மண்டவெல்லம் கரையாமல் இருந்துச்சுன்னா கரைஞ்சிரும். அவ்வளோதான், இப்போ பாசிப்பயிறு தோசைக்கு மாவு ரெடி ஆயாச்சு. தோசைக்கல் நல்ல ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு மிதமான தீயில வச்சு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஸ்பீடாக உடல் எடை குறையிற வெயிட் லாஸ் தோசை ரெடி. இந்த பாசிப்பயிறு தோசை ஒரு 2 சாப்பிட்டா போதும், 4 மணி நேரத்துக்கு பசியே எடுக்காது. அவ்வளோ வயிறு ஃபுல்லாக இருக்கும்.